எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இங்கே நாங்களும் நல்லாயிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து ஆஃப்டர் 3 months கழிச்சு இன்றைக்கி பாட்லக் பிளான் பண்ணியிருக்கோம். பிஃபோர் அண்ட் ஆல் பார்த்திங்கன்னா வீக்லி பாட்லக் பிளான் பண்ணுவோம். இந்த லாக்டவுனால் எங்களால் பிளான் பண்ண முடியல. ஸோ ஜென்ரலாக பாட்லக்னா என்னென்னா ஒவ்வொருத்தங்க வீட்டில் ஒவ்வொரு டிஷ் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போய் காமனாக ஒருத்தங்க வீட்டில் மீட் பண்ணுறது தான் பாட்லக். வீக்லி ஒவ்வொருத்தங்க வீட்டில் வந்து நாங்கள் மீட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு ஃப்ரெண்ட் வீட்டில் தான் பாட்லக் பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நான் என்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்னா மட்டன் குழம்பு சில்லி சிக்கனும் பண்ணலான்ட்டு இருக்கேன். மட்டன் குழம்போட ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி சண்டே ரொட்டீனில் ஷேர் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சில்லி சிக்கன் ரெசிபி பார்க்கலான்ட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து நான் பாட்லக்குக்கு சில்லி சிக்கன் செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனை வந்து மேரினேட் பண்ணணும். ஸோ மேரினேட் பண்ணுறதுக்குங்க ஃபஸ்ட்டு வந்துங்க சால்ட்டுங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமேல் வந்து மிளகுத்தூள், பெப்பருங்க, அது ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டுங்க, அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கார்ன்ஃப்ளவருங்க, அது ஒரு 4 டேபிள் ஸ்பூன். அடுத்தது மைதா, அது வந்து 1 டேபிள் ஸ்பூனுங்க. அப்புறம் சோயா சாஸ் 2 டீஸ்பூனுங்க. அடுத்தது வினிகர் 1 டீஸ்பூனுங்க. அப்புறம் முட்டை வந்து 1 உடச்சி ஊற்றிக்கிறேங்க. இதை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour வந்து நீங்கள் மேரினேட் பண்ணுங்க. இப்போது இது நல்லா 1/2 hour மேரினேட் ஆகட்டுங்க. நான் க்ளோஸ் பண்ணி வச்சிட்றேன். 13 minutes நல்லா மேரினேட் ஆயிடுச்சுங்க. சைடில் வந்து நான் பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேங்க. ஸோ வந்து ஒவ்வொரு சிக்கன் பீஸாக உள்ளே போட்டுக்கிறேங்க. இப்போ இது நல்லா குக் ஆகிடுச்சுங்க. நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன்லிங்க வந்து ஆயில் ஆட் பண்ணிட்டேங்க. ஸோ நான் வந்து ஜிஞ்சர், கார்லிக்குங்க, வெங்காயம், கேப்சிகம், பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணிடலாங்க. இஞ்சி பூண்டு ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேங்க, அதுவும் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை நல்லா சாஃப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஆனியன்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகமும் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை நல்லா சாஃப்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது நம்ம சோயா சாஸ், அது ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் டொமேட்டோ கெச்சப், அது ஒரு 1 டேபிள் ஸ்பூன் பக்கம் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட சில்லி சாஸ் இல்லை, நீங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது கொஞ்சம் சால்ட்டுங்க. ஆஸ் யூஷுவல் சைனீஸ் லிட்டில் சுகர் ஆட் பண்ணுவாங்க, நான் கொஞ்சமாக சுகரை ஆட் பண்ணிட்டேன். ஸோ இதை நல்லா சாட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இதில் எந்த கலர் பவுடரை ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ கலருக்காக நான் வந்து 1 ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ காஷ்மீரி ரெட் சில்லி காரம் கம்மியாக இருக்கும், உங்களுக்கு நல்லா கலர் கொடுக்கும். நான் கலருக்காக மட்டும்தான் அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ நல்லா குக் ஆகிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சிக்கன் உள்ளே போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் உள்ளே போட்டுக்கலாங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நான் இதோட வந்து நான் கார்ன் ஸ்டார்ச்சும் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஸோ கொஞ்சம் வாட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இதை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிட்டேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. இது 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டுங்க. ஃபைனலாக ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு சீசன் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை, இந்த லாக்டவுனால் வெளியே போக முடியலைங்க, அதனால நான் வந்து கொத்தமல்லி இலை போட்டிருக்கேன். ஸோ ஹோம்மேட் சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சில்லி சிக்கன் ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. ஸோ மட்டன் குழம்பு இருக்குது, இதை வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்புறம் இந்த 2 பாக்ஸில் வந்து பாப்பாவுக்கு ரைஸு அப்புறம் மட்டன் குழம்பு எடுத்திருக்கேன். நான் சிக்கன் கொடுக்க மாட்டேன் குழந்தைக்கு, அதனால தான் நான் செப்பரேட்டாக எடுத்துட்டேங்க. இனி மட்டன் குழம்பு வந்து இன்னொரு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இன்றைக்கி விலாகில் இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குங்க. ஸோ என்னோடய மின் பிளான்ட்டில் ஒரு குருவி வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி சண்டே, ஃப்ரைடேலேருந்து கூடு கட்ட ஆரம்பிச்சுதுங்க. ஸோ பாருங்கள், அது உங்களோட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். அப்படியே ஒவ்வொரு பிளான்ட்டாகவும் சொல்கிறேன். எல்லாமே இப்போ க்ரோ ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது மேரி கோல்டு, இது வந்து சில்லி, கொரியாண்டர் பாருங்கள் 1 வீக் ஆச்சு, லைட்டாக வரக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து சங்குப்பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, ப்ளூ கலரில் இருக்கும்லங்க, அதுங்க. இது சன்ஃப்ளவர். இதுவும் வந்து கொத்தமல்லி பாருங்கள் எவ்வளோ பெருசாகிடுச்சுன்னு லாஸ்ட் வ்ளாகில் விட. இது வந்து கத்திரிக்காய், இது வந்து கேப்சிகம் கொடமிளகா, இது பாருங்கள் க்ரீன் சில்லி பெருசாகிடுச்சு. இதுலேயே இது வந்து பட்டாணி, வெண்டைக்காய், தக்காளி. ஸோ இது மின்ட் லீவ்ஸும் அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் தக்காளி. இன்னொரு பாட்டுக்கு நான் வந்து ஷிஃப்ட் பண்ணுங்க. தக்காளி, இது வந்து மேரி கோல்டு, பூண்டு, இது வந்து ஸ்பினாச்,
சின்ன சின்ன பாட்லேயும் வந்து தக்காளி இருக்குங்க. ஸோ பீட்ரூட், கேரட், இதுலேயும் வந்து பூண்டு இருக்குது.